Chapter 3, C++ Declaration. So these are the chapter outline from introduction to command and place of curly braces. And today's class, we're going to discuss about what is C++ program, so what are the structure or part of C++ program, types of tokens, and the data types that is available in C++, and the type modifiers, typecasting. So these are the topics that we are going to discuss in today's class. So you know somewhat the basic knowledge of C++. Over a language irukum, sila rules irukum, sila structure irukum, and the maradhaan namma the language eludhi adoda compiler la run panni we can able to execute and derive the output. These are the basic fundamentals matha concepts languages la irukra mariye da. So enna na difference C kum C++ ku adoda structure eppadi irukum, enna na difference style la mari irukengiradhu da in the chapter la we will just discuss now. So the first part is about the C++ program or division, or we can say the structure of a C++ program எப்படி இருக்கும் அப்படிங்கறது. You can see this is the part of a C++ program. First, it includes the header files, include files, class declaration or definition. And already நம்ம first unit first topic பார்த்திருக்கோம். C++ is an OOPS language, object-oriented language. Now, object-oriented language na kandipa class irukum. So in the class enna angaradhu we have to declare it, and or we have to define a particular class. Adukapra the class declaration ku keela kandipa and the class ku irukkudiya member function pathana definitions irukkanum. And the last one, it includes a main function. As the name indicates, main function adhu dhaan vandu beginning of the C++ program, like what you studied in C. இதுதான் எக்ஸிக்யூஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் மெயின் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. மெயின் ஃபங்க்ஷன் இல்லாம நீங்க ஒரு ப்ரோக்ராம் எழுதிங்கன்னா இட் வோன்ட் பி எக்ஸிக்யூட்டட். ஸோ இட் இஸ் கம்பல்சரி யூ ஹேவ் டு இன்க்ளூட் த மெயின் ஃபங்க்ஷன். ஸோ இந்த இன்க்ளூட் ஃபைல் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹெடர் ஃபைல் அப்படிங்கறது ஹேவ் டு இன்க்ளூட் வித் த எக்ஸ்டென்ஷன் .h. .h அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனோட யூ ஹேவ் டு இன்க்ளூட். அண்ட் சி மாதிரி இல்லாம you have to use hash include directive, hash include angle bracket iostream .h அப்படி இந்த மாதிரி யூஸ் பண்ணனும். So in the part first part I call it as include file section அப்படிங்கறது. எதுக்காக இந்த header file அப்படிங்கறத நாம இங்க include பண்றோம்னா எல்லா definitionனும் இல்ல என்னென்ன member functions access பண்ணக்கூடிய prototypes, declarations, definitions எல்லாமே வந்து இந்த header file குள்ள இருக்கறத நாம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம மேலே டாப்ல அதை வந்து டிக்ளேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம்ல எந்த இடத்துல வேணாலும் அந்த ஹெட்டர் ஃபைல்குள்ள இருக்கக்கூடிய அந்த லைப்ரரி ஃபைல்குள்ள இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸை நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கறது எங்க வேணாலும் நம்ம வைக்கலாம். பட் இட்ஸ் குட் ப்ராக்டிஸ் ஆஃப் ப்ரோக்ராம் டு இன்க்ளூட் த டாப் ஆஃப் த ப்ரோக்ராம், அதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸ். இந்த செகண்ட் பார்ட் இஸ் கிளாஸ் டிக்ளரேஷன் ஆர் டெஃபினேஷன். கிளாஸ் டிக்ளரேஷன் அப்படிங்கறத இந்த பார்ட்ல தான் நம்ம பண்ண போறோம். கிளாஸ் இல்லாம ஓப்ஸ் ப்ரோக்ராம் கிடையாது. So it is possible to declare a class after the function main, but it is a good idea to declare before the main function itself. A class contains data variables, function prototypes and function definition. Function prototypes or function definition ellame idukulla dhaan irukum. And the class definition is always terminated by a semicolon. As a member function, its prototype consists of a name, return type and the required argument list of the function. இந்த மாதிரி அதுக்குள்ள இருக்கும். அண்ட் ஃபங்க்ஷன் டெஃபினிஷன் இஸ் த கம்பைலர் ஹவ் த ஃபங்க்ஷன் வொர்க்ஸ். தி தேர்ட் ஒன் இஸ் கிளாஸ் ஃபங்க்ஷன் டெஃபினிஷன். இட் கேன் பி டன் அவுட்சைட் ஆர் இன்சைட் த கிளாஸ். இஃப் இட் இஸ் டிஃபைன்ட் இன்சைட் த கிளாஸ் தே இம்ப்ளிமெண்டட் அஸ் இன்லைன் ஃபங்க்ஷன். கிளாஸ் குள்ளேயே அந்த ஃபங்க்ஷனை முடிச்சிட்டீங்க அப்படின்னா தட் ஃபங்க்ஷன் யூ கால் இட் இஸ் இன்லைன் ஃபங்க்ஷன். அண்ட் யூ வில் ஸ்டடி இன் டீடைல் இன் யுவர் சாப்டர் 5. So, and when a function is large, function chinnada irundhuchina class ku inline functions nu solliralam. Ama functions perusa irundhuchina it has been defined outside the class. Adukkum thanithaniyana topic and thanithaniyana syntax irukku that you will cover in the chapter 6. And the main function, like C++ programs always start execution from main function. So and adathula irundha C++ program thodangudhu. This is what a part of a C++ program eppadi irukkungiradhu. This double slash use பண்ணாங்கனா it is indicates it is a comment line அப்படினு இன்டிகேட் பண்ணோம். What the comment says it is sample C++ program னு சொல்லுது. And hash include
அப்படின்னு இடத்துல சொல்றது இட் இஸ் கால்ட் அஸ் அ ப்ரீ ப்ராசஸர் டைரக்டிவ். எட்எஃப்எல் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். நேம் ஸ்பேஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது இட் இஸ் ஒன் ஆஃப் த பிரின்சிபல்ஸ் இட் இஸ் அலவுட் டு மென்ஷன் த நேம் ஸ்பேஸ் தட் யூ ஆர் யூசிங் இன் பர்டிகுலர் இன் யூர் ப்ரோக்ராம். அண்ட் இன்ட் மெயின்ங்கிறது பிகினிங் ஆஃப் த ஃபங்க்ஷன் நேம்டு மெயின். ஸோ இங்கிருந்தா அவங்களோட எக்ஸிக்யூஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னோம். கர்லி பிரேஸ் இந்த மெயின் ஃபங்க்ஷனுக்கு ஓப்பன் ஆகுது, இங்கே க்ளோஸ் ஆகுது. இந்த இடத்துல அதோட ஸ்டேட்மெண்ட்ஸ் நீங்கள் எழுதுறீங்க. இந்த எக்ஸாம்பிளை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் அண்ட் அவுட்புட் ஸ்டேட்மெண்ட் சி அவுட் ஹலோ தேர் அப்படின்னு ஒரு எழுதியிருக்கீங்க. ரிட்டர்ன் ஜீரோன்னு கண்டிப்பாக இதில் இருக்கணும், பிகாஸ் மெயின் ஃபங்க்ஷனுக்கு ரிட்டர்ன் டைப் வந்து இன்ட்னு வச்சுருக்கீங்க. ஸோ ரிட்டர்ன் ஜீரோ அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ இந்த பிரேஸ் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இட் சேஸ் எண்ட் ஆஃப் த பிளாக் ஃபார் மெயின். So this is what the structure or the part of a C++ program looks like. The next topic is types of tokens. C++ program, it includes various components. They are called as tokens. Individual component, you call it as tokens. And it has been classified into five types. The first one, you call it as keyword, variable, operator, constant, and special character. கீவேர்ட்னா உங்களுக்கே தெரியும், இட் இஸ் அ ரிசர்வ்ட் வேர்ட் வித் சம் ஃபிக்ஸ்டு மீனிங்ஸ். தட் பர்டிகுலர் ரிசர்வ் வேர்ட்ஸ் கேனாட் பி யூஸ் ஃபார் நேமிங் அ வேரியபிள். வேரியபிள் அப்படிங்கிறது வந்து யூ ஆர் கிவிங் அ நேம் டு அ பர்டிகுலர் டேட்டா டு ஹோல்ட் அ வேல்யூ டெம்பரரிலி. அண்ட் ஆப்ரேட்டர்னா யூ மே ஹாவ் மெனி ஆப்ரேட்டர்ஸ் லைக் அரித்மெட்டிக், லாஜிக்கல், ரிலேஷனல், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அண்ட் கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறப்போ யூ ஹாவ் சம் நம்பர்ஸ் like this, they are called as a constant. And the special characters like hash, tilde symbol, they are known as the special characters. And hash symbol, you know, it is used for preprocessor directive. And question mark symbol, you call it the conditional operator. And this tilde symbol is used for bitwise operation. So these are the types of tokens. Now we will see a little bit detailed about it. So keyword. Keyword is, as we already said, is a reserved word. And it has some fixed meaning. And totally there are 63 keywords in C++. 63 keywords irukku. And it permits some extra keywords that has been suggested by the ANSI committee. And some additional keywords that has been added by Turbo C++. This is what C and C++ common keywords like if, void, while, do, for, something. And this is additional C++ keyword has been included only in C++ like new, operator, try, throw, private, protected, public, friend, inline, delete, virtual. இதெல்லாமே C++க்கு மட்டும் இருக்கிறது. And ANSI committee suggest பண்ணதெல்லாம் இந்த topics, இந்த keywords. And Turbo C++ கொடுத்துருக்கிறதெல்லாம் இந்த keywords. And the second one is identifiers. Identifiers is nothing but you're going to give the name to a variable, a function, or an array. They are nothing but they are called as a user defined name. It consists of a sequence of letters and digits where the first letter will be a character. முதல்ல வந்து ஒரு character தான் அதோட ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்வீங்க. And lower case letters are preferred, but you can also use upper case letters. There is no rule that you should not use upper case, but obviously everyone prefer to use the lower case letters. And underscore symbol that can also be used as an identifier. For differentiating the two longer words, we will use this underscore letter. So there are some rules for naming a variable. That is, the identifier name must begin with a character and it should not start with a digit. Kandipa identifier ingra and variable o function name o array name o enna vechirkingalo adu vandu character la dhaan start aganum, number la start agakudadu. There should not be any space between the characters and the variable, but underscore is allowed. Space iruka kudadu and underscore use panikalam. And it should not be a C++ keyword. அது நம்மளுக்கு தெரிஞ்சது C++ keywordல variable name இருக்கக்கூடாது. The identifier name may be a combination of upper and lower characters. For example, the variables sum, and sum are all the same. Or different, இதெல்லாமே different. So the next in the topic, we're going to see about the variable declaration and initialization. Variable அப்படின்னாவே, there is used to store the values and it is going to point out some memory location area. Variables can be of any type. They may be integer, character, float, etc. It can hold a single value at a time of its type. Variable may contain 2633
values and so on. So how, what is the format of declaring a variable? C++ ஒரு பெரிய advantage. நீங்க எங்க அந்த பர்டிகுலர் வேரியபிளை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல டிக்ளேர் பண்றதுதான். கண்டிப்பா சி மாதிரி மெயின் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே டிக்ளேர் பண்ணிருக்கணும், மெயினுக்கு கீழேயே டிக்ளேர் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. யூ கேன் டிக்ளேர் அ பர்டிகுலர் வேரியபிள் அட் த டைம் ஆஃப் யோர் நீட். எந்த இடத்துல யூஸ் பண்றீங்களோ அந்த இடத்துல கூட வந்து நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாம். அதுதான் சொல்றேன், இட் கேன் பி டிக்ளேர்ட் எனிவேர் இன் த ப்ரோக்ராம். ஸோ இட் இஸ் மேக்ஸ் ஈஸி ஆர் மோர் கம்ஃபர்டபுள் ஃபார் த ப்ரோக்ராமர் டு டிக்ளேர் த வேரியபிள்ஸ். டிக்ளேர் பண்ணணுங்கிறதுக்காக ப்ரோக்ராமோட மேலே போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக டேட்டா டைப்பை வச்சு தான் வேரியபிள் டிக்ளேர் பண்ண முடியும். ஸோ திஸ் இஸ் சின்டாக்ஸ், டேட்டா டைப் வேரியபிள், டேட்டா டைப் வேரியபிள் 1 to n வரைக்கும். ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட்ல நீங்கள் வந்து ப்ரோக்ராமர் கேன் ஆல்சோ டிக்ளேர் மோர் தென் 1 வேரியபிள் இன் அ சிங்கிள் ஸ்டேட்மெண்ட். சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்ல நீங்க நிறைய டிக்ளேர் பண்ணிருக்கலாம். திஸ் இஸ் எக்ஸாம்பிள், இன்ட் ஏ அப்படிங்கிறப்போ திஸ் டேட்டா டைப் இண்டிகேட்ஸ் இன்ட், வேரியபிள் இண்டிகேட்ஸ் ஏ. இந்த டேட்டா டைப் இண்டிகேட்ஸ் ஃப்ளோட், இந்த வேரியபிள் இண்டிகேட்ஸ் சிடிஇ. இந்த எக்ஸாம்பிள் பொறுத்த வரைக்கும் ஏ இஸ் ஆஃப் இன்டிஜர் டைப், வந்து ஏ வந்து இன்டிஜர் டைப், சிடிஇ வந்து ஃப்ளோட். அது அந்த இடத்துல சொல்லியிருக்கோம், ஒரே ஸ்டேட்மெண்ட்ல நம்ம இந்த மாதிரி டிக்ளேர் பண்ணியிருக்கோம். So we'll see an example to read two integers through the keyboard, declare the variables in C++ type. So paranga structure of our parts of a C++ programmary. First, it includes a header file, main function, access to your screen, cout, enter two numbers, no, or a display message. In that la paranga ஒரு வேரியபிள் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா அந்த இடத்துல வேரியபிள் கொடுத்துருக்கோம். ஸோ இன்ட் நம் அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல நம்பர்னு ஒரு வேரியபிள் யூஸ் பண்ண போறோம், அதோட டேட்டா டைப் வந்து இன்டீஜர், அது இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்முங்கிறது நீ என்ன கொடுக்குறியோ அது இந்த இடத்துல இன்புட் வாங்கிக்கும். ஸோ இன்புட் வாங்குறப்போ நீ டிக்ளேர் பண்ணியிருக்க, இந்த இன்ட் நம்முங்கிறத கொண்டு போய் நீ இந்த இடத்துல கொடுக்கல, எங்க யூஸ் பண்ணுமோ அங்க கொடுத்துருக்க. அதே மாதிரிதான் நம் 1 இங்க டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு இன்புட் நம்பர் வாங்கணும், என்டர் நம்பர்ஸ் ஆர் நம் அண்ட் ஸ்லாஷ் டிக்கு அப்புறம் நம் 1 கொடுத்துருக்கோம். ஸோ என்டர் டூ நம்பர்ஸ் 8 அப்புறம் 9 அண்ட் என்டர் நம்பர்ஸ்ங்கிறதுல 8 ஸ்பேஸ் 9 அப்படின்னு டிஸ்பிளே ஆயிருக்கும். ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் எப்படி வேரியபிளை டிக்ளேர் பண்ணணும், எப்படி எங்கே வேணாலும் டிக்ளேர் பண்ணால், டிக்ளேர் பண்ணதை எப்படி யூஸ் பண்ணணும். சம் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம் எக்ஸாம்பிள்ஸ் யூ கேன் யூஸ். நெக்ஸ்ட் டாபிக் இஸ் அபவுட் இனிஷியலைசேஷன். இனிஷியலைசேஷன் அப்படின்னா ஒரு வேல்யூ நம்ம அதுக்குன்னு ஃபிக்ஸ்டா இப்படி வச்சுக்கோ அப்படின்னு ஸ்டார்டிங்ல கொடுக்கறதுக்கு பேர் தான் இனிஷியலைசேஷன். தட் இனிஷியலைசேஷன் இல்லாம கொடுத்தீங்க அப்படின்னா யூ மே ஹாவ் சம் கார்பேஜ் வேல்யூஸ். ஸோ பிஃபோர் யூசிங் தி வேரியபிள் இட் இஸ் எசென்ஷியல் டு இனிஷியலைஸ் தெம். அசைனிங் அ வேல்யூ டு அ வேரியபிள், அசைனிங் அ வேல்யூ டு அ வேரியபிள் இஸ் கால்ட் அஸ் அ இனிஷியலைசேஷன். இதைத்தான் நம்ம இனிஷியலைசேஷன் சொல்றோம். ஒரு வேரியபிளுக்கு இதுதான் வேல்யூன்னு நம்ம அசைன் பண்றோம் அப்படின்னா தட் இஸ் கால்ட் அஸ் இனிஷியலைசேஷன். அப்படி இனிஷியலைசேஷன் பண்ணலாம்னா இட் வில் சே சம் கார்பேஜ் வேல்யூ. ஸோ இனிஷியலைசேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கார்பேஜ் வேல்யூ ரிமூவ் பண்ணிட்டு நீங்க என்ன வேல்யூ கொடுக்குறீங்களோ அதால ரீப்ளேஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த இனிஷியல் வேல்யூ எப்படி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சின்டாக்ஸ், டேட்டா டைப் இதுதான் அதோட சின்டாக்ஸ். டேட்டா டைப் வேரியபிள் நேம் இஸ் ஈக்குவல் டு வேல்யூ. டேட்டா டைப் என்ன, இன்டீஜரா, ஃப்ளோட்டா, டபுளா, என்ன வேணாலும் இருக்கலாம். வேரியபிள் நேம் என்னவோ அது ஈக்குவல் டு அந்த வேல்யூ. ஈக்குவல் டுங்கிற வழியை தான் நம்ம இனிஷியலைஸ் பண்றோம். ஸோ வேரியபிள் நேம் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஃபைன் கொடுத்தீங்கன்னா தட் இஸ் கால்ட் அஸ் அ இனிஷியலைசேஷன். ஸோ திஸ் இஸ் எக்ஸாம்பிள், ஏபிசிடி கொடுத்துருக்கீங்க எல்லாத்துக்கும், எல்லா வேரியபிளுக்கும் 4 வேரியபிளுக்கும் சேர்ந்து அந்த டைம்ல 5 அப்படின்னு இனிஷியலைஸ் பண்ணிட்டீங்க, அதை டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க. டிக்ளேர் பண்ணிட்டு அந்த வேல்யூ என்னன்னு டிஸ்பிளே பண்ண வச்சிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் கான்செப்ட் இஸ் டைனமிக் இனிஷியலைசேஷன். என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, தி டிக்ளரேஷன் அண்ட் இனிஷியலைசேஷன் ஆஃப் அ வேரியபிள் இன் அ சிங்கிள் ஸ்டேட்மெண்ட் அட் எனி பிளேஸ் இன் தி ப்ரோக்ராம். ப்ரோக்ராம்ல எந்த இடத்துல வேணாலும் அது நடத்துனீங்கன்னா அதுக்கு பேர் டைனமிக் இனிஷியலைசேஷன். தட் இஸ், இட் இஸ் அக்கம்ப்ளிஷ் அட் த ரன் டைம், அதனால அதுக்கு பேர் டைனமிக் ரன் டைம். இன் தி சென்ஸ் ப்ரோக்ராம் இஸ் இன் ஆக்ஷன், அந்த டைம்ல அது வந்து ரன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ திஸ் இஸ் எக்ஸாம்பிள் ஃபார் டைனமிக் இனிஷியலைசேஷன்.
டிஃப்ரென்ஸ் என்னன்னா சிக்கும் சி பிளஸ் பிளஸ்க்கும் ஒன்று காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வி வில் சி தி டிஃப்ரென்ஸ் இன் சி ப்ரோக்ராம்ல, அதை நம்ம எப்படி செய்வோம். அடுத்தது சி பிளஸ் பிளஸ்ல எப்படி செய்வோம்னு பார்ப்போம். ஸோ இந்த சி ப்ரோக்ராம்ல பார்த்தீங்க அப்படின்னா கான் ஐஓ டாட் ஹெச் எஸ்டிடி ஐஓ டாட் ஹெச் எந்த வேரியபிள் வேணுமோ அதை முன்னாடியே டிக்ளேர் பண்ணியிருக்கோம் மெயினுக்கு கீழே. இதுதான் ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ். இந்த வேரியபிள்ஸ் எல்லாம் முன்னாடியே டிக்ளேர் பண்ணது, இட் இஸ் பீன் டிக்ளேர் அட் த பிகினிங் இட் செல்ஃப். சின்ஸ் திஸ் இஸ் த சி ப்ரோக்ராம் ஸ்டைல், கம்பல்சரியாக நீங்கள் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணணும் சிஏ பொறுத்த வரைக்கும். அதுதான் அந்த லாங்குவேஜோட லாஜிக். ஸோ என்டர் ரேடியஸ் இன்புட் வாங்கியிருக்கேன் இன்டீஜர் டைப்ல ரேடியஸ். Area is equal to your multiplying 3.14 into radius. Area is equal to இது என்னவோ அதை டிக்ளேர் பண்ணிட்டு. ஸோ ரேடியஸ் வந்து ஃபோரும் கொடுத்தீங்கன்னா 3.14 into 4 உங்களுக்கு 50.24 அவுட்புட்டிங் கிடைக்கும். இதே ப்ரோக்ராமா சி பிளஸ் பிளஸ்ல எப்படி கொண்டு போறோம்னு பாருங்க. மெயின் ஃபங்க்ஷனு கீழே நம்ம டிக்ளேரே பண்ணல, ரேடியஸ் எப்போ வேணுமோ அப்போதான் டிக்ளேர் பண்ணிருக்கோம். இன்ட் ஆர் ஃப்ளோட் ஏரியா இஸ் ஈக்குவல் டு 3.14. இங்க வந்து பாருங்க இன்புட்டை வாங்குறதுக்கு ஒரு ஸ்டைல், ஏரியா மல்டிப்ளை பண்றதுக்கு ஒரு ஸ்டைல், அதை பிரிண்ட்ல டிஸ்பிளே பண்றதுக்கு ஒரு ஸ்டைல், எல்லாமே ஒரே லைன்ல நாம முடிச்சிட்டோம். இதுதான் வந்து சி பிளஸ் பிளஸ்க்கு உண்டான டிஃப்ரென்ஸ் ஃபார் டைனமிக் இனிஷியலைசேஷன். இங்க இந்த இடத்துல பாருங்க இதுதான் டைனமிக் இனிஷியலைசேஷன் கேரி ஓவர் ஆகுது. திஸ் இஸ் அ ஸ்டேட்மெண்ட் வேர் டைனமிக் இனிஷியலைசேஷன் டேக்ஸ் பிளேஸ். இந்த அவுட்புட் ஃப்ளோட்டும் தான் இந்த இடத்துல நம்ம சொல்றோம், பட் இங்க வந்து முன்னாடியே கொடுத்துருக்கோம். The next topic and important one is data types in C++. What are the different types of data types that are available in C++? As you know, data is nothing but is a collection of characters, bits and symbols that is used to represent information. So the data that has been classified into various types, first one you call it as a basic data type, second one derived type, third one user defined type, and fourth one is void data type. Basic type na basic ah enna data type matha languages la use pandrumo adhe da. And derived data type na and the basic data type la irundha neenga derive panna another derived data type. User defined na user ah or data type ah vandu new ah create pandradhukku appo da user defined data type. The last one is void. Void na nothing, appadi or empty data type. So the naal enna angiradha we'll see. So this is the structure. C++ data type la basic data type da first. So integer, float, இதெல்லாம் இருக்கு. இன்டீஜர்ல கேரக்டர் இன்டீஜர் இன்ட், ஃப்ளோட்ல ஃப்ளோட் டபுள் இதுக்குள்ள போய்கிட்டே இருக்கும். அண்ட் வாய்டும் வந்து பேசிக் டேட்டா டைப்புக்குள்ளதான் வரும். அண்ட் டிரைவ்ட் டேட்டா டைப்னா பேசிக் டேட்டா டைப்ல இருந்து டிரைவ் ஆனதுன்னு சொன்னேன். ஸோ பாயிண்டர்ஸ், ஃபங்க்ஷன்ஸ், ரெஃபரன்சஸ், அரேஸ், இதை பேஸ் பண்ணி தான் இந்த பாயிண்டர் எழுத முடியும். இன்டீஜர் பாயிண்டரா ஃப்ளோட் பாயிண்டரா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் யூசர் டிஃபைன் டேட்டா டைப்னா யூசர் டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு நியூ டேட்டா டைப் தான். ஸ்ட்ரக்சர், கிளாஸ், யூனியன், எனுமரேஷன் டைப் டிஃபனெல்லாம் சொல்லணும். The first one, basic data type. As the basic data types supported by the C++, it includes various ranges and various sizes. For example, character naave adoda byte size vandu 1 byte da, and adoda range vandu -128 la irundhu 127. Integer nu eduthinga na size 2, range vandu -32768 to 32767. Indha mari basic ah math language nam enna padichumo adhe basic data type da in C++ la irukku. Size evlo, range evlo, I think better you can go through. So on the data types oda size is n abingiradha indha oru chart la kuduthirukadha that has been displayed here. Bytes evlo bytes venum, size evlo, data types enna endra. So first one pathinga character 1 byte, ella character ku 1 byte, ella integer ku 2 bytes, and indha edathila irukkakoodiya long integer, signed long int, unsigned long int, idellathukkume it requires 4 bytes. And mala 8 ku poringa float and double ku 8, long double ku vandu it includes 10, and enum it includes 2, bool it includes 1 byte. So this is what the size that it takes for a particular data type. The second data type is derived data types. Enna basic la irundha derive anadhu enna pathinga pointers, functions, arrays and references. So pointer na, it is a memory variable, stores a memory address. Pointer na or it is a memory variable that will store a memory address. It can have any name that is legal for other variable, and it is declared in the same fashion like other variable, but it is denoted by the store operator.
பாயிண்டர்னாவே கண்டிப்பா ஸ்டாரை போட்டுதான் நம்ம டிக்ளேர் பண்ணுவோம். நார்மல் வேரியபிள்னா இன்ட் எக்ஸ் கொடுத்தா போதும், நம்ம பாயிண்டர் வேரியபிள்னா இன்ட் ஸ்டார் எக்ஸ் அப்படின்னு கொடுக்கும். X is an integer pointer and it is going to hold the variable of another variable. இன்னொரு வேரியபிளோட மெமரி அட்ரஸ் ஸ்டோர் பண்ற வேரியபிளுக்கு பேர் தான் பாயிண்டர் வேரியபிள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, X is equal to 2, கமா ஸ்டார் பின் கொடுத்துருக்கீங்க. ஸோ 2ங்கிற ஒரு வேரியபிளோட அட்ரஸ் ஸ்டோர் பண்ணியிருக்கிற வேரியபிள் தான் பின்னு சொல்லலாம். ஸோ அட்ரஸ் ஆஃப் X is equal to unsigned ampersand அப்படிங்கிற இந்த சிம்பிள் வந்து அட்ரஸ் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் பாயிண்டரோட வேல்யூ உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ பாயிண்டர்னாவே அட்ரஸ், அந்த அட்ரஸ்ல ஸ்டோர் ஆகக்கூடிய வேல்யூ எடுத்து கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆம்பர்சன்ட்ங்கிற சிம்பிளை யூஸ் பண்றோம். ஸோ அட்ரஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னா இது என்னவோ 4096, அங்க என்ன வேல்யூ ஸ்டோர் ஆயிருக்குன்னா 2ங்கிற இந்த வேல்யூ ஸ்டோர் ஆயிருக்குன்னு. இது எப்படி டிஸ்பிளே பண்றதுன்னா அதுதான் வேரியபிள் எக்ஸ் ஸ்டோர் ஆயிருக்கக்கூடிய லொகேஷன் 4096, என்ன வேல்யூ ஸ்டோர் ஆயிருக்கு 2. ஸோ இந்த 4096ங்கிற மெமரி லொகேஷன் பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறதா அந்த பாயிண்டர் வேரியபிள். அதான் கான்செப்ட். நெக்ஸ்ட் கான்செப்ட் இஸ் ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் இஸ் இட் இஸ் நதிங் பட் அ செல்ஃப் கண்டெய்ன் பிளாக் ஆர் அ சப் ப்ரோக்ராம் ஆஃப் ஒன் ஆர் மோர் ஸ்டேட்மெண்ட்ஸ் தட் பெர்ஃபார்ம் அ ஸ்பெசிஃபிக் டாஸ்க் வென் கால்ட். தி சி பிளஸ் பிளஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆர் மோர் சிவிலைஸ்ட் தன் சி. இட் இஸ் பாசிபிள் டு யூஸ் த சேம் நேம் வித் மல்டிபிள் டெஃபினிஷன் கால் இஸ் ஃபங்க்ஷன் ஓவர்லோடிங். மல்டிபிள் டெஃபினிஷன்ஸ் யூஸ் பண்ணோம்னா அதுக்கு பேர் ஃபங்க்ஷன் ஓவர்லோடிங் சொல்றேன். ஸோ திஸ் இஸ் வாஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ள function a அப்படின் கால் பண்ணிச்சு கால் ஆயிருக்குன்னா இட் வில் கோ டு தட் பர்டிகுலர் ஃபங்க்ஷன். இப்போ ஃபங்க்ஷனோட ஃபர்ஸ்ட் லைனுக்கு போகும், ப்ராசஸ் ஆகிட்டு லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் எங்கே கால் ஆச்சோ அடுத்த ஸ்டேட்மெண்ட்டு கீழே வந்துடும். அதே மாதிரி ஃபங்க்ஷன் பினா உள்ளே போகுது, ப்ராசஸ் ஆகி நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துடும். ஸோ திஸ் இஸ் அ சிம்பிள் எக்ஸாம்பிள் ஆஃப் அ ஃபங்க்ஷன். வாய்ட் ஷோ வாய்ட் ஷோ ஆஃப் அப்படின்னு கால் பண்ணியிருக்கோம். ஸோ ஷோ கால் பண்ணோடனே அங்கே போகுது, இன் ஃபங்க்ஷன் ஷோங்கிற மெசேஜ் டிஸ்பிளே பண்ணிட்டு வெளியே வந்து. நெக்ஸ்ட் ஒன் இஸ் அரே. அஸ் யூ நோ அரே இஸ் கலெக்ஷன் ஆஃப் சிமிலர் டேட்டா டைப், சேம் டேட்டா டைப்போட கலெக்ஷன் தான் அரேஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்கொயர் பிராக்கெட் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இன்ட் பி ஆஃப் 4. ஸோ 4 எலமெண்ட்ஸ் இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறோம். 4 எலமெண்ட்ஸ் அது எங்கெங்க ஸ்டோர் ஆகிருக்குங்கிற வேல்யூவை இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்படிதான் இருக்கும். பி ஆஃப் 1 ஃபர்ஸ்ட் எலமெண்ட், செகண்ட் எலமெண்ட், தேர்ட் எலமெண்ட், ஃபோர்த் எலமெண்ட் இருக்கக்கூடிய வேல்யூஸ் 2, 4, 3, 7 மெமரி லொக்கேஷன்ஸ் பாருங்க. இன்டீஜர் அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு டிஜிட், ஏன்னா இன்டீஜர் வந்து 2 பைட் எடுத்துக்கும். ஸோ 4090 ரெண்டு பைட் எடுத்துட்டு 92, 94, 90 இந்த மாதிரி ஸ்டோர். ஸோ ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறப்போ தட் இஸ் பீன் இண்டிகேட்டட் ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறப்போ இட் இஸ் அ ஃபோர்த் டிரைவ் டேட்டா டைப். எங்கன்னா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்றதுக்கு இந்த ஆம்பர்சன்ட் ஆப்ரேட்டர் இட் இஸ் பீன் யூஸ், இட் வில் பி யூஸ்ட். நெக்ஸ்ட் டாபிக் இஸ் யூஸ் டிஃபைன் டேட்டா டைப்ல ஸ்ட்ரக்சர்ஸ் கிளாஸஸ் யூனியன்ஸ் எனுமரேட்டட். இதுதான் வந்து யூஸ் டிஃபைன் டேட்டா டைப். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது சீல படிச்சிருப்போம். ஸ்ட்ரக்சருங்கிற கீவேர்டை யூஸ் பண்ணி தட் இஸ் கோயிங் டு கம்பைன் வேரியபிள்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்ஸ். அரேஸ்னா சிமிலர் டேட்டா டைப், ஸ்ட்ரக்சர்னா டிஃப்ரெண்ட் டேட்டா டைப். ஆனால் அது எல்லாமே ஒரே இதாக தான் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறப்போ ஸ்ட்ரக்சருங்கிறது கீவேர்ட் ஃபாலோட் பை த ஸ்ட்ரக்சர் நேம் அண்ட் டேட்டா டைப் வேரியபிள் நேம் 1, வேரியபிள் நேம் 2 இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வேரியபிள் டிக்ளரேஷன்ஸ் எல்லாம். திஸ் இஸ் எக்ஸாம்பிள். ஸ்ட்ரக்சருங்கிறது கீவேர்ட், அவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் நேம் இருக்கலாம், ஃபோன் இது ரெண்டு கேரக்டராக இருக்கலாம், ஏஜ் ஹைட் இன்டீஜராக இருக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் நேம் ஃபோன் ஏஜ் ஹைட் எல்லாம் எப்படி ஆக்சஸ் பண்ணுவோம்னா இந்த ஃப்ரெண்ட் ஏ அப்படிங்கிற இது மூலமாக ஆக்சஸ் பண்ணுவோம். இந்த செகண்ட் ஒன் இஸ் கிளாஸ். கிளாஸ் அப்படிங்கிறது தான் சி பிளஸ் பிளஸ் இருக்கக்கூடிய மெயின் கீவேர்ட். ஸோ கிளாஸ் கீவேர்ட், கிளாஸ் நேம், பேஸ் கிளாஸ் இருந்துச்சுன்னா பேஸ் கிளாஸ், மெம்பர் வேரியபிள்ஸ் இருந்துச்சுன்னா இது அந்த மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டு போவோம். அண்ட் நெக்ஸ்ட் வேர்டு யூஸ் டிஃபைன் டேட்டா டைப் இஸ் யூனியன். இட் இஸ் சேம் ஆஸ் கம்பேர் டு ஸ்ட்ரக்ட். த ஒன் டிஃபரன்ஸ் இட் லெட்ஸ் அ யூசர் டு டிக்ளேர் வேரியபிள்ஸ் தட் ஷேர் சம் மெமரி ஸ்பேஸ். மெமரி ஸ்பேஸை ஷேர் பண்ணிக்கும், ஆனால் ஸ்ட்ரக்ட்ல ஷேர் பண்ண முடியாது. And the next one is enumerated data type. Enumerated data type, it contains some bot list. So logical எடுத்துட்டீங்கன்னா ஃபால்ஸா இருக்கலாம், ட்ரூவா இருக்கலாம். லாஜிக்கல் ட்ரூ இஸ் ஈக்குவல் அதுக்குன்னு ஒரு வேல்யூஸ் வச்சிருக்கீங்க. காம்பனன்ஸ்னா இட் மே டேக் சாலிட் வேல்யூ, இட் மே பி லிக்விட் ஆர் இட் மே பி கேஸ். எப்படி வேணாலும் நம்ம வந்து வேல்யூஸை பாஸ் பண்ணிக்கலாம். நியூ டேட்டா டைப்பும் அதுல இருந்து நம்ம வந்து ரிட்ரை பண்ண முடியும்.
லாஸ்ட் டேட்டா டைப் இஸ் void. void அப்படிங்கிறப்ப as the name indicates it shows about empty data type. empty ஆ நம்ம சொல்றோம் அப்படிங்கறது empty data type. function return பண்றோம் அப்பலாம் நம்ம வந்து இந்த void data type யூஸ் பண்ணுவோம். so this is what the data types that exist in C++. this is outline. and the next topic is wrapping around. wrapping around அப்படினா என்ன மீனிங்னா largest value இருக்கறப்போ எப்படி round off பண்றோமோ அதே மாதிரி smallest value இருந்துச்சுனா எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் wrapping around. largest value னா எடுத்துக்கலாம், smallest value னா zero ல இருந்து wrap பண்ணிக்க முடியும். அத எங்க போட்டுருக்கோம் 65536 னு சொல்றோம். wrap பண்றோம் அப்படினா x equal to 0 because unsigned integer variable x is declared and initialized with this number but the value is beyond the range. ஏனா 35 ஓட இது முடியுது, இங்க என்ன இருக்கு 36 இருக்கு. so wrapping around அப்படிங்கறது takes place so x becomes 0. and the topic is typecasting. typecasting அப்படிங்கறப்போ ஒரு டேட்டா டைப்ல இருந்து இன்னொரு டேட்டா டைப்க்கு மாத்துறது. because let's suppose டேட்டா டைப் like int, character, float, double precision எல்லாமே whenever you need to convert a variable of one type to another type, you have to use typecasting. It is also called as type conversion. Implicit type conversion and explicit type conversion ரெண்டுமே வந்து C++ அவைலபிளா இருக்கு. as the name indicates, explicit னா இந்த மாதிரியான டைப்ல தான் கன்வெர்ட் பண்ணும், நம்மளே மென்ஷன் பண்ணுவோம். implicit னா it takes place by itself, அதுவே அந்த ப்ரோக்ராம பொறுத்து கன்வெர்ட் பண்ணிக்கும். so hence see you have already learned and see என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சில வந்து டேட்டா டைப்பு பேரான்சிஸ்க்குள்ளே கொடுப்பீங்க, சி ப்ளஸ் ப்ளஸில் அந்த எக்ஸ்பிரஷனை பேரான்சிஸ்க்குள்ளே கொடுப்போம். தட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் த சி ப்ளஸ் ப்ளஸ் அண்ட் சி டைப் எக்ஸ்பிளிசிட் டைப் கன்வர்ஷன். ஸோ சி சைல் எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் டேட்டா டைப் என்னவோ அதை வந்து பேரான்சிஸ்க்குள்ளே கொடுப்பீங்க. சி ப்ளஸ் ப்ளஸில் அந்த பர்டிகுலர் நம்பர் பேராமீட்டர் நம்பர் என்னவோ தட் இஸ் பீன் இன்க்ளூட் இன் த பேரான்சிஸ். வில் சி ஒன் எக்ஸாம்பிள். மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ள இன்ட் 45.4 இன்ட் அப்படிங்கறத பேரான்சிஸ்க்குள்ள கொடுத்துருந்ததுன்னா அது சி ப்ளஸ் ப்ளஸ் ஸ்டைல். எதை உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுமோ அதை மட்டும் இதுக்குள்ள கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு பேரு சி ப்ளஸ் ப்ளஸ் ஸ்டைல். ஸோ த ஃப்ளோட் வேல்யூஸ் அப்படிங்கிறது பீன் கன்வெர்டட் இன்டீஜர் வேல்யூஸ், அதுக்கப்புறம் டிஸ்பிளே ஆயிருக்கு. ஸோ பை டிஃபால்ட் சில வந்து 45 டிஸ்பிளே ஆகுது, சி ப்ளஸ் ப்ளஸ் 17 டிஸ்பிளே ஆகுது. ஒரே அவுட்புட் தான் கிடைக்குது பை டிஃபால்ட், அது வந்து ஃப்ளோட்டுங்கிற இன்டீஜராக மாறுது. ஆனால் ஸ்டைல் வந்து இந்த மாதிரி தான் மாற்றி கொடுக்கணும். implicit type conversion எடுத்துட்டீங்கன்னா takes place when expression contains different items of types of sorry different items of different data types. when the compiler carries such type conversion itself by using inbuilt data types that is called as the implicit type conversion. compiler அதுவே இந்த வேலையை செஞ்சுக்குதுன்னா அதுக்கு பேர் implicit type conversion. the variable of lower data small range type and converted into higher type larger range it is known as promotion. அதுவே when the variable of higher type is converted into lower type it is called as demotion. சின்ன டைப்ல இருந்து மேலே போச்சுன்னா ப்ரமோஷன், மேல இருந்து கீழே வந்துச்சுன்னா அதை கால் இட் அஸ் டிமோஷன். ஸோ ஆர்குமெண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் வந்து கேரக்டர் இருந்தது, செகண்ட் ஆர்குமெண்ட் இன்ட்டாக இருந்துச்சுன்னா அவுட் புட் இன்ட்டாக இருக்கும். இன்ட் இருந்து ஃப்ளோட் வந்துச்சுன்னா அவுட் புட் ஃப்ளோட்டாக இருக்கும். இன்ட் லாங்காக இருந்துச்சுன்னா அவுட் புட் லாங்காக இருக்கும். இன்ட் அன்சைன்டாக இருந்துச்சுன்னா அன்சைன்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரூல்ஸ் வந்து இதுதான் ரூல்ஸ். So see this example, we have a variable 2 variable j with the value 2.54 as int. a character k n kuduthirukom int nu solirukom c it is indha mari ella irukku. so but j is equal to value pandrappo j oda 2 eppadi varuna float a int a maathi varudhu. adhe mari k is equal to a nu kuduthirundingana a oda ascii value 65 ungalukku kedaikudhu. adhe mari 87.5 appingirappa character convert panni 87 oda W அப்படின்னு கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் வாட் த இம்ப்ளிசிட் டைப் கன்வர்ஷன் டெக்ஸ்ட் பிளேஸ். ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் மீன் பை சி ப்ளஸ் ப்ளஸ் ப்ரோக்ராமோட பார்ட். நாலு பார்ட் என்ன, டைப்ஸ் ஆஃப் டோக்கன்ஸ் என்ன, டேட்டா டைப்ஸ் என்ன, அண்ட் டைப் கன்வர்ஷன் ஆஃப் டூ டைப்ஸ் இம்ப்ளிசிட் அண்ட் எக்ஸ்பிளிசிட்.